வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு வந்து என்ன ரெசிபினா மோமோ செய்யணும்னு சொல்லி ரொம்ப நாளாக ஒருத்தி என்னை டார்ச்சர் பண்ணிகிட்டு இருக்கா என் பொண்ணு. ஸோ இந்த சைனாக்காரன் என்ன தான் கண்டுபிடிச்சானோ தெரியாது, இந்த வேற சொல்லி கொடுத்துட்டு போயிட்டான். ஸோ அங்கே இது ஃபேமஸ்ன்னு நினைக்கிறேன். ஸோ மோமோஸ் எப்படி செய்யறதுன்னு இன்னைக்கு பார்க்கலாம். மைதா மாவு தான். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து கோதுமை மாவுலேயே செஞ்சுக்கலாம். மைதா மாவு எடுத்துகிட்டு என்ன எதுக்கு உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி ஊற்றி ரொம்ப ஹார்டாகவும் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் பிசைஞ்சு வச்சிடுறோம். இதே ப்ராசஸ் தான் ஹார்டாக்கும் கோதுமை மாவுக்கும். இதுக்கப்புறம் வந்து ஸ்டஃபிங்க்கு என்னென்ன எடுத்துக்கிறோன்னா கேரட், கேபேஜ், அப்புறம் கேப்சிகம், ஆனியன், அப்புறம் க்ரீன் சில்லி இதை வந்து எடுத்து ஸ்டஃபிங்காக இதை ஃப்ரை பண்ணி நம்ம வச்சுக்க போகிறோம். இதுக்கப்புறம் வந்து சட்னி, இந்த மோமோஸ்க்குன்னு தனியாக சட்னி வந்து ரெட் சில்லி, அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோஸ், இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா தண்ணியில் பாயில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கார்லிக் ஆட் பண்ணி சோயா சாஸ் கொஞ்சம் ஊற்றி அந்த ஒரு வாட்டி அதை மிக்சியில் அடிச்சிட்டோம்னா அது சட்னி ரெடி. ஸோ இது எப்படி பண்ணலான்னு இப்போ பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதோ இந்த அளவுக்கு பிசைஞ்சால் போதும். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு 20 மினிட்ஸ் கழித்து நம்ம நெக்ஸ்ட்டு காய்கறிகளை ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கையில் இது பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் டாட்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும். என்ன தான் இதுவாக இருந்தாலும் நம்ம குக்கர்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் இந்த குக்கரில் வந்து ரைஸ் வச்சுருந்தேன் நிறைய, கொஞ்சம் ஸ்மாஷியாக வேணும்ன்ட்டு. பட் நீங்கள் நல்லா ஒருத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து அது வந்து அடைச்சிட்ருக்கு. ஸோ நான் இன்னும் ரிப்பேர் கொடுக்கல. இந்த சேஃப்டி வாலில் இருக்க அந்த டயரும் போயிடுச்சு. ஸோ அதுலேருந்து அடிச்சது தான் இந்த ரைஸ் எல்லாம் என்னுடைய கையில். ஸோ வேறு ஒன்றும் இல்லை. நீங்களும் ஒரு வாட்டி என்ன தான் பிஸியாக இருந்தாலும் இதை கொஞ்சம் டெஸ்ட் பண்ணிவிட்டு ஊதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் குக்கரை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஜஸ்ட் சின்சியர் அட்வைஸ். தேங்க்யூ. பட்டாதானே தெரியும். இப்போ நான் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக காய்ங்க ஆட் பண்ணுறேன். எல்லாம் ஒன்றும் பாதியமாக தான் இது பண்ணணும். ஆனியன், சில்லிஸ் போட்டேன். குழந்தைங்க இருந்தால் சில்லிஸ் எடுத்துருங்க, பெப்பர் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கேரட், கோஸ், கேப்சிகம் அண்ட் கொத்தமல்லி. இதை கொஞ்சம் நல்லா ஒன்றும் பாதியமாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு 3 தக்காளியும் 5 காஞ்ச மிளகா போட்டிருக்கேன் பாயில் பண்ணுறதுக்கு. குழந்தைங்க இருந்தாங்கன்னா நீங்கள் வந்து காஞ்ச மிளகா கம்மி பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா பாயில் ஆகட்டும். அட் சேம் டைம் இதுவும் கொஞ்சம் ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இதில் உப்பு போட்டிருக்கேன். கொஞ்சம் கேரட்டுக்காக கொஞ்சம் வதக்க வேண்டியதாக இருக்குது. ஒன்றும் பாதியமாக இருந்தால் போதும். கொஞ்சம் பெப்பர் ஆட் பண்ணுறேன். இதை வதக்கி எடுத்து வச்சிடறேன் நான் இப்போது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ நான் இதை இறக்கிடுறேன். இது கொஞ்சம் ஆற வச்சுருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த தோலெல்லாம் உளிச்சாச்சு. அப்புறம் அந்த ரெட் சில்லிஸும் அந்த தக்காளி அதில் போட்டாச்சு. இதில் கொஞ்சம் பூண்டு போட்டுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சோயா சாஸ் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் வினிகர் இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு போட்டுட்டு கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிவிடுவோம். இதை கிரைண்ட் பண்ணிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். சட்னி ரெடி ஆகிடும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது மோமோஸ் பால் எப்படி செய்யுது தான் மெயினில். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். இதுக்குள்ள நான் ஸ்டஃபிங் வைக்கிறேன். இப்போது நம்ம புடவை ஃபோல்டு பண்ணிக்கிற மாதிரி இதை அதனால் நமக்கு கொஞ்சம் கொழுக்கட்டை ஃபீலிங்காகவே வரும் நமக்கு.
என்ன இது மைதா மாவு, அது அரிசி மாவு. இது நல்லா இப்படி திருகி இப்படி வைக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மோமோஸ் இது வச்சுட்டேன். ஸோ இப்போ நான் இதை வந்து ஸ்டீம் பண்ண போகிறேன் குக்கரில், இட்லி குக்கரில். ஒரு 5 வச்சு எடுப்போம் ஃபஸ்ட்டு. போதும், கொஞ்சமாக போதும், அவ்வளோ இருக்கு. இது ஒரு ஷேப் ஆஃப் மோமோ. இது தேங்க்யூ. ஸ்டீம்டு வந்து நான் வச்சுருக்கேன் இங்கே. ஓகே, அது ஆகிட்டுருக்கு. அதே டைமில் நான் ஃப்ரைடு வாலாவும் காமிக்கிறேன், ஃப்ரைட் மோமோஸு. ஸோ நான் ஆயிலில் இப்போ இதை ஃப்ரை பண்ண போகிறேன். என் பொண்ணு பண்ணது பெருசு. ஃப்ரைட் மோமோஸ் பிடிச்சிருக்கு. இப்போ நான் இதை எடுத்துடுறேன். ஆயிடுச்சு. ஆயிடுச்சு ஸ்டீம்டு மோமோஸ் அண்ட் ஃப்ரைட் மோமோஸ். சட்னி கொஞ்சம் காரமாக இருக்குது, ரெட் சில்லிஸ் கம்மி பண்ணிவிடுங்க. மற்றபடி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குன்னு எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க. பசங்க ரொம்ப பிடிச்சிருக்கான். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்கள் கிட்ஸ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, தேங்க்யூ.